பயிர் வகை ஆராய்ச்சி மையத்துக்கு வந்திருக்கிறீங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1979ல் தொடங்கினாங்க இந்த தேசிய பயிர் வகை. ஒரு பழமை வாய்ந்த ஒரு ஆராய்ச்சி நிறுவனம். ஸோ பயிர் வகை பயிர்களில் உற்பத்தி செய்யக்கூடிய முதன்மை வாய்ந்த நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. எங்களுடைய ஆராய்ச்சி நிலையத்தில் 11 உளுந்து ரகங்கள் வெளியிட்டிருக்காங்க. ஸோ 6 பாசிப்பயிர் ரகங்கள் வெளியிட்டிருக்கிறோம். சரிங்களா? தட்டைப்பயிர் 4 வெளியிட்டிருக்கிறோம். ஸோ ரெட் கிராம் துவரை 3 ரகம் வெளியிட்டிருக்கிறோம். சரிங்களா? இதில் ஒவ்வொரு எங்களுடைய ஆசிரியர் கூறியவன ஒரு ரகம் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் பயன்படுத்தலாம். அதுக்கு அதே மாதிரி ஒரு ரகத்தை வந்து உருவாக்கவே வந்து கிட்டத்தட்ட 8லேருந்து 10 வருஷம் தேவைப்படும். சும்மா உடனே வந்து ஒரு கல்ச்சரை ரெடி பண்ணி உடனே வெரைட்டி ரிலீஸ் பண்ண மாட்டோம். கிட்டத்தட்ட 35-40 வருஷத்துக்கு பழமை வாய்ந்த ஒரு ஆராய்ச்சி நிறுவனம். நான் ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன். வம்பன் 8 பற்றி உதாரணமாக இந்த ஃபீல்டு பார்த்தீங்கன்னா வம்பன் 8 உளுந்து இந்த ஃபீல்டு. அடுத்து 2 ஃபீல்டு பார்த்தீங்கன்னா வம்பன் 6. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா வம்பன் 11. ஸோ வெளியிடப்பட்ட அனைத்து விதமான ரகங்களுமே ஒவ்வொரு சிறப்பம்சங்களை குணாதிசயங்களை கொண்டுள்ளது. உதாரணமாக வம்பன் 8ன்னு வச்சுக்கோங்களேன். செடியோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா முட்டிக்கு கீழே தான் இருக்கும். அதில் முட்டிக்கு கீழே இருக்கும். ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 60லேருந்து 70 காய் வரும். உதாரணமாக வம்பன் 8ல் உளுந்துல. அதே மாதிரி அதே உளுந்து வம்பன் 11ன்னு வச்சுக்கோங்களேன். ஹைட் வந்து முட்டிக்கு மேலே வரும். இவ்வளோ ஹைட் வரைக்கும் வரும் அது. சரிங்களா? அதோட இலை பார்த்தீங்கன்னா நல்லா இட்லி மாதிரி நல்லா பெருசாக இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா நேராக குறுகியே காணப்படும். இது வம்பன் 8ஓட உளுந்தோட சைஸ் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் இருக்கும். வம்பன் 11 பார்த்தீங்கன்னா போல்டு பெருசாக இருக்கும். அப்போ பிளான்ட் ஹைட்டு, ஸோ செடியோட உயரத்துலேயும் சரி எண்ணிக்கையிலையும் சரி எல்லாமே வேறுபாடு இருக்குது. அதுதான் பிற்காலத்தில் வெரைட்டியாக வந்துடுது. உதாரணமாக ஒரு செடியில் 60லேருந்து 70 காய் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஒரு பாடு இருக்கு இல்லைங்களா? ஒரு பாடில் குறைஞ்சது வந்து 6 விதை இருக்கும். மேக்ஸிமம் 11-12 விதைகள் இருக்கும். ஒவ்வொரு ரகத்திற்கு ஏற்றாறு போல் ஒவ்வொரு விதையும் இருக்கும். சரிங்களா? இது வந்து ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து மஞ்சள் தேமல் நோய் அதற்கு எதிர்ப்பு சக்தி கொண்ட ஒரு நல்ல ரகமாக இருக்குது. நாங்கள் வெளியிட்டப்பட்ட எல்லா ரகமே அப்படி தான். முன்னொரு காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80% பார்த்தா மஞ்சளாக இருக்கும் இல்லைங்களா? அப்போல்லாம் அப்படி இருந்தது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தொழில்நுட்பம் வந்துருச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தேமல் நோய் ரொம்ப கம்மியாயிருச்சு. அது மாதிரி ரகத்தை வெளியிட்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்கள் இந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 60 லேபர் வேலை பார்க்குறாங்க. பண்ணை தொழிலாளிகள் வந்து 60 லேபர் வேலை பார்க்குறாங்க. எங்கள்கிட்ட டிராக்டர் ஒரு 5 டிராக்டர் இருக்குது, கல்டிவேட்டர் ஒரு 3 இருக்குது, ரொட்டேவேட்டரு, மற்ற அந்த பண்டு ஃபார்மர், ரிட்ஜரு எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் எதுக்கு நாங்கள் பயன்படுத்தோம்னா டிராக்டர்லாம் கல்டிவேட்டர் போகிறதுக்கு மட்டும்தான். உதாரணமாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய மக்கள் தான் இதை சோயிங் பண்ணுவாங்க. உதாரணமாக என்ன பண்ணுவோம்னா ஒரு ஏக்கருக்கு வந்து ஏதோ ஒரு ஐயா கேட்டாங்க, ஒரு ஏக்கருக்கு வந்து 8 கிலோ என்ன பண்ணுறோம் நாங்கள் பரிந்துரை செய்கிறோம். 8 கிலோ விதையானது போதுமானது ஒரு ஏக்கருக்கு. சரிங்களா? ஸோ என்ன பண்ணணும், ஃபஸ்ட் நல்லா ஓட்டிட்டு நல்லா ரொட்டேவேட்டர் போட்டு லெவல் பண்ணிவிடுவோம். லெவல் பண்ணிவிட்டு ஒரு ஏக்கருக்கு வந்து பொம்பளையால் வந்து 10 பொம்பளையால் கொடுப்போம். பி டைப் ஏ டைப்னு சொல்லுவோம். பி டைப்னா பெண்கள், ஏ டைப்னா ஆண்கள். சரிங்களா? இது வந்து நாங்கள் இது லே அவுட்லாம் இதில் போடலை. ஏன்னா இது வந்து பீடர்ஷீட் ப்ரொடக்ஷன்ன்றதால விதை உற்பத்தி பிளாட்ன்றதால நாங்கள் இங்கே வந்து லே அவுட் போடல. இதே ட்ரைலாக இருந்ததுன்னா நாங்கள் லே அவுட் போட்டுருவோம். பாத்தி அமைச்சிருவோம். 4-3 சைஸில் 4 அடி நீளம் 3 அடி அகலம் அந்த நீளத்தில் என்ன பண்ணுறோம், பாத்தி அமைச்சிருவோம். சரிங்களா? நல்லா ஓட்டிட்டு லெவல் பண்ணிவிட்டு ஸோ ஒரு 2 பொம்பளையில் என்ன பண்ண சொல்லுவோம்னா இந்த வரப்புக்கும் அந்த வரப்பும் கயிறு பிடிச்சி நிற்க சொல்லிடுவோம். உதாரணமாக இப்படி இருக்கும் பாருங்கள். ஸோ இதான் ஒரு குச்சின்னு வச்சுக்கோங்களேன். சென்டரில் கயிறு கட்டிப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வரிசை கூட எல்லா வரிசையும் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ 8 கிலோ விதை வந்து முன்னாடி நாங்கள் விதை நேர்த்தி பண்ணி வச்சுருவோம். அதாவது ரைசோபியம் இருக்கு, உங்களுக்குலாம் தெரியும், உயிர் உரங்கள் இருக்குது. ரைசோபியம் ஒரு 600 கிராமு, 8 கிலோ விதை, கஞ்சி தண்ணி போதுமான அளவு. ஒரு 20 நிமிஷம் என்ன பண்ணுவோம், விதை நேர்த்தி பண்ணுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 20 நிமிஷம் காய வைப்போம். காய வச்சுட்டு எல்லாரும் தேவையான விதை மடியில் வச்சு என்ன பண்ணிப்பாங்க வச்சுப்பாங்க. கையில் வந்து களைக்கொத்து வச்சுருப்பாங்க. ஹேண்டுக்கோ களைக்கட்டு வச்சுருப்பாங்க. நம்ம ஊர் சைடு சொல்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா வரிசையாக அந்த இதான் கயிறுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கையில் கொத்தி ஃபாஸ்ட்டாக போட்டுருவாங்க. குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 மணி நேரத்தில் ஒரு ஏக்கரை என்ன பண்ணுவாங்க, சோயிங் பண்ணுவாங்க. அந்தளவு வந்து அவங்க அனுபவம் வாய்ந்த மக்கள். கிட்டத்தட்ட 25 வருஷம் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க. தினக்கூலியாக ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் பர்மனெண்ட் ஆனவங்க. சரிங்களா? விதைச்சிடறோம். விதைச்சி முடிச்ச உடனே உரங்கள் போடணும். யூரியா, சூப்பரு, பொட்டாஷு. உதாரணமாக யூரியாவில் வந்து நமக்கு 46% வந்து நைட்ரஜன் கண்டென்ட் நமக்கே தெரியும் இல்லையா? யூரியா வந்து உதாரணமாக ஒரு 35%, பொட்டாஷ் வந்து ஒரு 25%, மீதி சதவீதம் சூப்பர். 3மே மிக்ஸ் பண்ணி நீங்கள் விதைப்பதற்கு முன்பதாகவும் நீங்கள் என்ன பண்ணலாம், உரத்தை போடலாம். பீஸ் அவர்கிட்ட கட்டிடுங்க. உரம் போடலாம். விதைச்சதுக்கு அப்புறம் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், உரம் போடலாம். சரிங்களா? இது விதைச்சி முடிச்சாச்சு, உரமும் போட்டாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம், தண்ணி கட்டுறோம். ஸோ பயிர் வகை பயிர்கள்னாலே மானாவாரி பயிர் தான். மானாவாரியில் தூவி விட்ட வர்றது வரும், வராது போயிடும் அப்படின்ற எண்ணம் தான் நம்மளிடையே இருக்குது இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணுவோம், இங்கே மண்ணை பரிசோதிச்சுட்டு சாகுபடி செய்கிறது நல்லது. உதாரணமாக இங்கெல்லாம் மண் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் செம்மண்ணாக இருக்குது, பின்னாடி பார்த்தீங்கன்னா சரள மண்ணாக இருக்குது, பிளாக் சாயில் அந்த சைடு இருக்குது. இந்த கேம்பஸ்லேயே வந்து நிறைய விதமான மண்கள் இருக்கின்றன. அப்போ விதைச்சி முடிச்ச உடனே இப்போ நான் நேற்று விதைச்சி முடிச்சிட்டேன், இன்றைக்கி தண்ணி கட்டுவோம். இதில் வந்து சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கோம். இது பிளாட்டுன்னா தண்ணி கட்டுவோம். அதுக்கு தனியாக 2 பொம்பளையால் விட்டு தண்ணி கட்டுவோம்.
சரிங்களா. தண்ணி கட்டி முடிச்சு மறுநாள் பார்த்தீங்கன்னா 3வது நாள் நைட்டு 4வது நாள் காலையில் உங்களுடைய சீடு வந்து என்ன ஆகிடும், ஜெர்மினேஷன் ஆகிடும். சின்னதாக வளர்ந்துருக்கும், சின்ன வளர்ந்துருக்கும். அதற்கு முன்பதாக தண்ணி கட்ட மறுநாள் என்ன பண்ணுவோம், ஒரு ஐயா கூட சொன்னார், பெண்டிமெத்திலேன் இல்லையா, பெண்டிமெத்தில் அடிப்போம். அதாவது ப்ரீ எமர்ஜென்சி வீடிசைட். செடிகள் வருவதற்கு, அதாவது விதை வருவதற்கு முன்பதாக களையை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக அந்த இதை அடிக்கிறோம். மஞ்சள் கலரில் இருக்கும் வளார் அப்படின்னு நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து தண்ணி கட்டின மறுநாள் அடிப்போம். அதுக்கப்புறம் மருந்து அடிச்சுட்டு உயிர் தண்ணி கட்டுவோம். லைஃப் இரிகேஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று லைஃப் இரிகேஷன் கட்டுவோம். சரிங்களா. ஸோ அது வந்து உயிர் தண்ணியா அப்படின்னா நல்லா தேங்க நிற்கணும் பிளாட்ல. அதுக்கப்புறம் என்ன வாரத்துக்கு ஒரு டைம் 2 டைம் தான் தண்ணியை கட்டுவோம். அப்படி கட்டலைனாலும் மலையை சார்ந்து அப்படியே வளர்ந்துடும். சரிங்களா. அதுக்கப்புறம் இப்போ பாருங்க, நான் மக்கள்கிட்ட என்ன சொல்லுவோம், மக்கள்கிட்ட ஏமா எல்லாம் ஒரு விதையை போடுங்கம்மா அப்படின்னு சொல்லுவேன். எம்பாச்சும் கேட்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு விதையை எண்ணி போடுறதுக்குள்ள அள்ளி போட்டுருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இத்தனை 1 2 3 4 இருக்கு. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஸோ இதெல்லாம் ஒரு செடியை மட்டும் விட்டுட்டு மீதி செடியை ஃபுல்லாக பிடிக்கிடுவோம். இதுக்கு வந்து தின்னிங் அப்படின்னு. தின்னிங்கன்னா இப்படி செடிகளோட எண்ணிக்கை வந்து கம்மியாக இருந்ததுன்னா மகசூல் அதிகமாக வரும் இல்லைங்களா. அதெல்லாம் உங்களுக்குமே தெரியும். மகசூல் செடிகள் அதிகமாக இருக்குன்னா ஒன்னோட ஒன்று பின்னிக்கும், மகசூல் அதிகமாக வராது. அதனால அந்த உயிர் தண்ணிக்கு அப்புறம் ஒரு 10லேருந்து 15 நாள் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ். இப்போ தான் விதைச்சோம், ஒரு போன வாரம் தான் விதைச்சோம். ஒரு 15 நாளுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம்னா இது மாதிரி ஒரு வரிசையில் ஒவ்வொரு குத்துக்கும் ஒவ்வொரு செடியை மட்டும் விட்டுட்டு மீதி செடியை ஃபுல்லாக பிடிக்கிடுவோம். இல்லை இது வந்து இதை மாற்றி நட மாட்டோம். இது அப்படியே என்ன பண்ணி இங்கே போட்டுருவாங்க. இது வந்து உரம் மாதிரியே போயிடும். இல்லை அப்படியெல்லாம் வராது. அப்படியே பிடிங்கி போட்டுருவோம். சரிங்களா. ஸோ இது அது மாதிரி பயிர் வகைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம செடியை நட்டால் வராது. சரிங்களா. இது வந்து உரமாக போயிடும். அவ்வளோன்னா களை வருவதற்கு முன்பாக மருந்து அடித்தோம், பெண்டிமெத்திலின். பர்ஷூட்னு ஒரு மருந்து இருக்குது. சரிங்களா. அதை என்ன பண்ணுவோம்னா 15-20 நாளில் 19-22 நாளில் அதை அடிப்போம். அது கலையை வந்து கண்ட்ரோல், ஏன்னா செடி வந்து இந்த அளவு வந்துடும். அப்புறம் அந்த சைடு வீட்ஸ்லாம் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா. அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக 19-22 நாளில் பர்ஷூட்னு ஒரு மருந்து அடிப்போம். சரிங்களா. பூச்சியோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். உதாரணமாக வெள்ளை தத்து பூச்சி இருக்குது, அசூனி பூச்சி இருக்குது இல்லையா. இது மாதிரி நிறைய விதமான மருக்கா அப்படின்னு ஒரு பூச்சி இருக்குது, ஹெலிகோவர்பான்னு பூச்சி இருக்குது, இந்த டிஎம்கே வந்துன்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த என்னது சிகப்பு இதில் கருப்பு புள்ளி வச்சுன்னு அது நம்ம டெக்னிக்கலாக சொல்கிறது. இது மாதிரி நிறைய பூச்சி வகைகள்லாம் இருக்குது இல்லைங்களா. பயிர் வகைகளை பொறுத்த வரைக்கும் மருக்கான ஒரு பூச்சி இருக்குது. பூச்சிக்கு வந்து 6 கால் இருக்குது. அப்போ நான் இதெல்லாம் படிக்கும்போது தான் தெரியுது பூச்சிக்கு வந்து 6 கால் இருக்குது அப்படின்னு சொல்லி. சரிங்களா. அப்போ 25வது நாளில் வெள்ளை தத்து பூச்சி இருக்கும், ரோகார் அப்படின்னு ஒரு மருந்து அடிப்போம். வெள்ளை தத்து பூச்சியை வந்து கொள்றதுக்காக ரோகார்னு ஒரு மருந்து அடிப்போம். சரிங்களா. 35வது நாள் என்ன பண்ணுவோம், டிஏபி அடிப்போம். டிஏபி கரைசல் என்னது, அது வந்து எப்படி வந்து பல்ஸ் ஒண்டர், பயிர் ஊக்கி இல்லையா. டிஏபி என்ன பண்ணுவோம், நைட்டு ஒரு ஏக்கருக்கு 2 லிட்டர் டிஏபி நேற்று சாயந்தரம் என்ன பண்ணுறோம், ஊற வச்சிருவோம். ஒரு பக்கெட்டில் ஊற வச்சு காலையில் ஏர்லி மார்னிங் என்ன பண்ணுவோம், மிக்ஸ் பண்ணி அடிச்சிருவோம். சரிங்களா. சப்போஸ் டிஏபி இல்லை அப்படின்னா நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் பரிந்துரைக்கப்பட்ட பல்ஸ் ஒண்டர் இல்லைங்களா. ஸோ அந்த பயிர் அதிசயம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை அடிக்கலாம். சரிங்களா. அதுக்கப்புறம் 37வது நாளில் பார்த்தீங்கன்னா நவலூரான்னு ஒரு மருந்து அடிப்போம். நவலூரான்றது பார்த்தீங்கன்னா ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு சில செடியெல்லாம் பாருங்களேன், நிறைய செடி கூட இலைகளில் ஓட்டம் இருக்கும். அப்போ ஒரு சில பூச்சி என்ன பண்ணுது, இலைகளை மட்டுமே உண்ணக்கூடிய பூச்சிகள் இருக்கின்றன. நாவல் பூச்சி இருக்குது. அதுக்கப்புறம் இது பாட்ஸ் இருக்குது, உளுந்து பாசிப்பயிர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பாசிப்பயிர் மட்டும் சாப்பிடக்கூடிய பூச்சிகள்லாம் இருக்குது. அதாவது பாடை சாப்பிடக்கூடிய பூச்சி இருக்குது, இலைகளை உண்ண பூச்சி கூட இருக்குது. அப்போ இந்த மருந்து அடிக்கிறோம், அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். சரிங்களா. 52வது நாளில் குளோரிபைபாஸ் ஒரு மருந்து இருக்குது. குளோரிபைபாஸ் வந்து நம்முடைய தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிட்டாங்க, நான் தடை பண்ணிட்டேன். குளோரிபைபாஸ், மோனோக்ரோட்டோபாஸ், ப்ரொஃபனோபாஸ், கிளிப்போசைடு இது மாதிரி மருந்தெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, சில பல அலுவல்கள் காரணமாக தடை பண்ணிட்டாங்க. சரிங்களா. ஏன் அப்படின்னா அதை நம்முடைய வேளாண்மை படித்ததால ஹெலிகோவர்பாஸ் போடாப்டர்னு சொல்லுவோம். சரிங்களா. அப்போ அந்த ஓட்டையாக போகிறது இல்லையா பூச்சி, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அந்த மருந்து அடிப்போம். அது குளோரிபைபாஸ் தடை பண்ணதால அதுக்கு மாற்று மருந்து வந்து மாலத்தினம் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. சரிங்களா. அதுக்கு மாற்று மருந்து. அதுக்கப்புறம் எந்த மருந்துமே நாங்கள் அடிக்க மாட்டோம், நேராக அறுவடை தான். அறுவடை வந்து என்ன பண்ணுவோம்னா, ஸோ நம்ம அறுவாலை சிக்கல் இருக்கு இல்லையா, அறுவாலை வச்சு அறுக்கலாம் மாட்டோம். என்ன பண்ணுவோம்னா அதே மாதிரி காலையில் பல்க் ஒர்க்கில் தான் என்ன பண்ணுவோம், அறுவடையே செய்வோம். பல்க் ஒர்க்குன்னா காலையில் 6:30 மணிக்கு மஸ்டர், காலையில் 6:30 மணிக்கு எல்லா லேபரும் வந்துருவாங்க. 6:30 மணிக்கு அட்டண்டன்ஸ் எடுப்போம். 7 மணிக்கு ஃபீல்டில் இறங்குவாங்க. சரி, 7 to 9 மணி வரைக்கும் பல்க் ஒர்க்கில் தான் நாங்கள் எவ்வளோ வேலை வாங்க முடியும் அவ்வளோ வாங்கிக்கணும். அப்போ என்ன பண்ணுவோம்னா, உளுந்தை எப்பவுமே அறுவடை செய்யும்போது வெயில் வரதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடணும், அறுவடை செஞ்சிடணும். வெயில் வந்ததுக்கப்புறம் அறுவடை செஞ்சேன்னா ஒரு சார் யாரோ சொன்னாங்க, வெடிக்குமா சார்னு கேட்டாங்க இல்லைங்களா. கண்டிப்பாக வெடிக்கும் இல்லைங்களா. அதனால என்ன பண்ணுவோம்னா பல்க் ஒர்க்கில் என்ன பண்ணுவோம், பாட் பிக்கிங், அதாவது காயில் இருக்கு இல்லையா, செடி நல்ல இந்த அளவு வந்துடும், காயை மட்டும் என்ன பண்ணுவோம் பிடிக்கிடுவோம். செடியெல்லாம் அப்படியே இருக்கும், திரும்ப அதை ஓட்டும்போது என்ன ஆகுது, திரும்பவும் ஓரமாக போயிடுது. காயை மட்டும் பறிச்சிடும், பாட் பிக்கிங் அப்படின்னு பண்ணுறோம். திரும்ப ஓட்டும்போது ஓரமாக போயிடும். அப்போ 65லேருந்து 70 நாளில் இந்த ஷார்ட் டியூரேஷனில் இது வந்து பண்ணுறோம். சரிங்களா. இது வந்து நாங்கள் ரொட்டீனாக
இப்போ ஆன் அண்ட் ஆவரேஜாக இந்த மண்ணுக்கு ஏற்ற ஈல்டு சொல்கிறேன், 350 450 கிலோ ஒரு ஏக்கருக்கு இந்த சைடு. இந்த அதாவது ஏ பிளாக், இது வந்து 6 பிளாக்காக இருக்குது. இதே வந்து இது வந்து பி பிளாக், அந்த சைடு ஏ பிளாக். ஏ பிளாக்ல பார்த்தீங்கன்னா வம்பன் 11 பார்த்தீங்கன்னா 450 650 கிலோ வரும். இதே டி பிளாக்ல பார்த்தீங்கன்னா 800 கிலோ வரும். அந்த மண்ணோட தன்மை அப்படி, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ரொட்டீனாக நடைமுறை செய்கின்ற வேலைகள் இது எல்லாமே. இதெல்லாம் தாண்டி நம்ம இந்த மார்க்கெட்டிங்லாம் பண்ணுறோம். மார்க்கெட்டிங் நாங்கள் பண்ணல, இந்த உழவன் செயலி ஆப் பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும் இல்லைங்களா? உங்களை டிபார்ட்மெண்ட்லையும் நிறைய சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ உழவன் செயலி அப்படின்னு ஒரு ஆப் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 32 மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது. இப்போ எல்லா ஃபார்மர்ஸும் இப்போ எல்லா மொபைல் ஃபஸ்ட்டு எல்லா ஃபார்மர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மொபைல் ஃபோன் வச்சுருப்பாங்க, அதுவுமே இல்லை, ஒரு ரேடியோ பெட்டி மட்டும் வச்சுருப்பாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபார்மரும் நல்ல வேளாண்மை துறையோடும் நல்ல தொடர்பில் இருக்கிறாங்க, மொபைல் ஃபோனில் எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா?